மாதாஜி மாதாஜி என்ன ஹோஸ்ட் பண்ணிடுங்க மாதாஜி. அப்பதான் நான் மீட்டிங் அந்த இது பண்ண முடியும், லைவ் க்ளோஸ் நமஸ்தே பண்ண முடியும். மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி மாதாஜி என்ன ஹோஸ்ட் பண்ணிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தாரிணி மாதாஜி. ஹரே சொல்லுங்க கிருஷ்ணா. மாதாஜி. பிரணாஸ் மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. இல்ல அவங்க ஸ்ரீதேவி மாதாஜி ஹோஸ்ட் பண்ண சொல்றாங்க. அவங்கள பண்ணிட்டுமா? என்ன பண்ணிடுங்க மாதாஜி. அப்பதான் எனக்கு வந்து ஈஸியா இருக்கும் மாதாஜி. அந்த லைவ் பண்றதுக்கு மீட்டிங் எண்ட் பண்றதுக்கு. அதான் ஸ்ரீதேவி மாதாஜி அதான் பண்றேன். புஷ்பா மாதாஜி ஓகே நான் மாதாஜி. பண்ணிருக்கேன். ஸ்ரீதேவி மாதாஜி நான் வந்து ஹோஸ்ட் பண்ணிடுறேன். சரிங்களா? அவங்க வந்து லைவ் வந்து அவங்க வந்து என் ஸ்டாப் பண்றது கரெக்டா இருக்கும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரணாஸ் மாதாஜி. நல்லபடியா கிளாஸ் அப்புறம் டிவோட்டிஸ் எல்லாரும் நல்லபடியா மறுபடியும் ரீலாகின் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். தேங்க்யூ எல்லாருக்கும். ஏன்னா ஒரு விஷயத்தினால இது செஷன் கட் ஆயிடுச்சு. எல்லாரும் நல்லபடியா மறுபடியும் ரீலாகின் பண்ணிருக்கீங்க. ஹரிபோல் ஹரே கிருஷ்ணா. நல்லபடியா பக்தியில நல்ல முன்னேற்றம் அடையணும். 7th சாப்டர் நல்லபடியா நம்ம ஸ்வீகரிச்சுக்கணும். பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். புஷ்ப மாதாஜி நான் லீவ் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஸ்ரீதேவி மாதாஜி ஹோஸ்ட் ஆகல ஆயிட்டாங்களா? பண்றேன் மாதாஜி. நீங்க கிளாஸ் அதோ பண்ண போறேன் அடுத்தது. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் மாதாஜி. லைவுக்கு போயாச்சு மாதாஜி. நம்ம இது நீங்க நெக்ஸ்ட் சொல்லுங்க, நான் மாத்திடுவேன். ஓகேவா மாதாஜி? பிரணிதி நம்ம சொல்லிட்டோம், அதனால நேர கிளாஸ்க்கு போயிடலாம். ஓகேயா? ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. மாதாஜி எழுத்தெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, ஏன் மாதாஜி? இல்ல மாதாஜி, நெக்ஸ்ட்ல இருந்து வந்துரும் மாதாஜி. இது மட்டும் இப்படி வருது மாதாஜி. நெக்ஸ்ட் நல்லா வருது. ஓகே ஓகே ஓகேம்மா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. முதல் எழுதே பாருங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதி ஜெயபிரதாக சுவாமி நிதி நாமினி நம ஆச்சாரிய பாதாய நிதாய கிருபா பிரதாயினி கௌரகதா தாமதய நகந்தராம. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எல்லா மாதாஜி எல்லா பிரபுஜிக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் நம்ம வந்து சேர்ந்து பக்தி யோகம் பற்றி படிக்க போறோம். பகவானை எப்படி பக்தி செய்யறது, பகவான் லோகத்திற்கு எப்படி போறது அப்படிங்கறத பற்றி படிக்க போறோம். இதுல நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தது வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மேங்களூர் பிரபுஜி. யாருன்னா நாமஜிஷ்டா தாஸ் பிரபுஜியினுடைய ஒரு கருணையினாலதான் நமக்கு இந்த பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிப்பதற்குரிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அதுவே அவருக்கு நமது நன்றியை சொல்லித் தருவோம். இந்த இஸ்கான் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தை தோற்றுவித்த ஸ்தாபகர் யாருன்னா ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவர்கள். அவருக்கு நம்ம வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். அவருடைய ஒரு ஆன்மீக சீடர், அவருடைய சீடர் பிரபுபாதா அவர்கள் வந்து 32வது சீடர். இந்த பரம்பரை மாதாஜி சொன்னாங்க உங்களுக்கு, பிரம்ம கௌடிய வைஷ்ணவ பரம்பரை, பிரம்ம கௌடிய பரம்பரை. ஓகேயா? 4 பரம்பரை இல்ல, இது பிரம்ம கௌடிய பரம்பரை. அதுல 32வது ஸ்தாபக ஆச்சாரியர் தான் நம்முடைய பிரபுபாதா அவர்கள். அவருடைய சீடர்கள்ல முக்கியமானவர் வந்து ஜெயபிரதாக குரு மகாராஜ். அவர்கிட்ட இருந்துதான் நாங்கெல்லாம் வந்து தீட்சை வாங்கியிருக்கோம். அவர் வந்து ரொம்ப கருணை உள்ளவர். இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை உலகம் முழுவதும் பரப்பி பெற்றிருக்காரு. அவரை பற்றி பின்னாடி பார்ப்போம். நம்மளுடைய பெங்களூர் இஸ்கானுடைய தலைவர் பிரசிடென்ட் வந்து
நம்முடைய நாமனிஷ்டா தாஸ் அவர்கள், நாமனிஷ்டா தாஸ் பிரபுஜிக்கு நமது வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைடு. ஓகே, நம்ம இன்னைக்கு எது பற்றி படிக்க போறோம்னா, பகவத்கீதையில 7வது அத்தியாயம். 6 அத்தியாயங்கள் வரைக்கும் மாதாஜி ரொம்ப அழகா இருக்காங்க. நீங்க படிச்சீங்க, ரொம்ப நல்லா படிச்சீங்க, நானும் கவனிச்சேன். இப்போ நம்ம பகவத்கீதையில 7வது அத்தியாயம், அதுக்கு பேரு என்னன்னா ஞான விஞ்ஞான யோகம் பற்றி. ஞானம்னா அறிவு உங்களுக்கு தெரியும், விஞ்ஞான யோகம் அறிவும் அதன் செய்முறை விளக்கமும். ஞானம்னா நாம யாரு, நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா, நான் பகவானுடைய பின்ன பகுதி, பகவானிடமிருந்து வந்தவங்க அப்படிங்கிறத அந்த அறிவுதான், அந்த தெய்வீக அறிவுதான் ஞானம்னு சொல்றோம். அந்த தெய்வீக பகவானிடமிருந்து நம்ம வந்தவங்கன்னா திரும்ப நம்ம எதுக்காக இங்க வந்திருக்கோம்? பகவானுக்கு பக்தி தொண்டு செஞ்சு நம்ம திரும்பவும் பகவானிடம் செல்வதற்கு தான் இங்க வந்திருக்கோம். அதான் விஞ்ஞானம். விஞ்ஞானம்ங்கிறது என்னன்னா பிராக்டிக்கல் தான் செய்முறை. ஆக ஞானம்ங்கிறது அறிவு, அதனுடைய செய்முறை விளக்கம் தான் இந்த பகவத்கீதை பக்தி யோகத்துல நம்ம படிக்க போறோம். ஆக ஞானம்ங்கிறது ஒரு கோட்பாடு அறிவு, தியரிட்டிக்கல் நாலேஜ்ன்னு சொல்றோம்ல, அது பிராக்டிக்கலா நம்ம செய்முறையின் மூலமாக அந்த அறிவை பயன்படுத்தி நம்ம பகவானை அடையிறதுதான். இறைவனை முழுமையாக அறிந்து கொள்றது எப்படி அப்படிங்கிறத ஞானத்துல படிக்கிறோம். அதன்படி செயல்பட்டு பகவானை அடைகின்றோம். அதை பற்றிய விளக்கம்தான் இந்த ஞான விஞ்ஞான யோகம்ங்கிறது. நம்ம புக்ல பூரணத்தின் ஞானம், பூரணம் யாரு? பகவான் கிருஷ்ணர் தான், பரம உண்மை பகவான் கிருஷ்ணர். அவரை பற்றிய அறிவுதான் இந்த ஞான விஞ்ஞான யோகம் என்பது. அடுத்து மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைடு. இப்போ நீங்க 6வது அத்தியாயத்துல படிச்சீங்க. என்ன படிச்சீங்க? நீங்க 1 to 6 வரைக்கும் நம்ம என்ன படிச்சோம்னா, கர்ம யோகம், ஞான யோகம், தியான யோகம், பக்தி யோகம். ஆக 4 யோகங்களை பற்றி நீங்க ஏற்கனவே படிச்சிருக்கீங்க. கர்ம யோகம்ங்கிறது என்ன? கர்ம யோகம்ங்கிறது கர்மம்னா செயல், நம்ம செய்யக்கூடிய செயலை, நம்மளுடைய கடமையை பகவான் உணர்வோடு செய்யறதுதான் கர்ம யோகம். அதுல பக்குவம் அடைந்து பகவானுக்கு பக்தி பண்ணலாம். அடுத்து ஞான யோகம்ங்கிறது என்னது? நம்ம யார்? நம்ம பகவானுடைய பின்ன பகுதி. நம்முடைய நான் இந்த உடம்பு அல்ல, நான் ஆத்மா. ஆத்மா பகவான் கிட்ட இருந்து வந்தது. எதுக்காக வந்திருக்கு? பகவானுக்கு சேவை செய்ய. அப்படிங்கிற ஒரு ஞானத்தின் மூலமாக நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவை, அந்த ஆத்மாவோடு இருக்கக்கூடிய பரமாத்மாவை உணரக்கூடிய யோகம் தான் ஞான யோகம் அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது தியான யோகம். நீங்க அஷ்டாங்க யோகம் 8 விதமான நிலைகளை பற்றி அழகா படிச்சீங்க இல்லையா? இந்த அஷ்டாங்க யோகத்துல நம்ம யமம், நியமம், என்னது ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தியானம், சமாதி எல்லாம் படிச்சோம் இல்லையா? இதுல இந்த யோகிகளுடைய நோக்கம் என்னன்னா, நம்ம மனசுல இருக்கக்கூடிய பரமாத்மாவை உணர்றது. பரமாத்மா 4 கைகளுடைய நாராயணராக இருக்கிறாரு. அவரை தியானம் செய்யறது அவங்களுடைய ஒரு நோக்கம். ஞானிகளுடைய நோக்கம் என்ன? பூரண, அதாவது பிரம்மன் அருவமாக இருக்கக்கூடிய பிரம்மனோடு ஒன்று கலத்தல் தான் ஞானிகளுடைய நோக்கம். ஆக அடுத்து இவைகள் எல்லாம் தாண்டி மிக உன்னதமான யோகம் என்னன்னா பக்தி யோகம்தான். பக்தி யோகத்தின் மூலமாகத்தான் பகவானை அவரை உண்மை உருவில் பார்க்கலாம். மாதாஜி உங்களுக்கு நல்லா சொல்லி கொடுத்தாரு. அந்த பகவான் சத்சித் ஆனந்த உருவமுடையவர் பகவான் கிருஷ்ணர். அவர் தான் முழுமுதற் கடவுள். அவரை உணர்வதுதான் பக்தி யோகம்ங்கிறது. ஆக இதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுல யோகிகள் என்ன செய்யறாங்க? பரமாத்மாவை உணர்றாங்க. ஆனா அந்த பரமாத்மாவை உணர்வதோடு விட்டு விடாமல் இந்த யோகிகள் என்ன செய்யணும்? சர்வேஷாம், எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பகவானையும் உணரக்கூடிய பகவானுக்கு பக்தி செய்யக்கூடிய யோகிகள் தான் மிகச் சிறந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. ஆக யோகிகளில் சிறந்தவர் யார்? அதற்கான விளக்கம் என்ன? தன் மனதை முழுமையாக கிருஷ்ணரிடம்
லைக்க செய்யக்கூடியவர் தான் சிறந்த யோகி. ஆக யோகி பரமாத்மாவை உணர்வதோடு நின்றுவிடாமல் அதற்கு மேலான பகவான் கிருஷ்ணரை சச்சித் ஆனந்த உருவமாக இருக்கக்கூடிய பகவான் கிருஷ்ணரிடம் மனம் முழுவதையும் ஈடுபடுத்தி கிருஷ்ணரை வழிபடக்கூடிய யோகிதான் மிகச் சிறந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த யோகம்ங்கிறது நம்ம எல்லாம் நினைக்கிறாப்புல உடல் பயிற்சி இல்லை. இப்ப நிறைய யோகா நிலையங்கள்லாம் இருக்கு. அங்க போய் யோகா எல்லாம் பயிர்றாங்க யோகம்னு சொல்லிட்டு. அதெல்லாம் உடல் பயிற்சி தானே ஒழிய நிச்சயமாக பகவானை அடைவதற்கான ஒரு யோகம் கிடையாது. ஓகேயா? பகவானை அடையக்கூடிய யோகம் இந்த அஷ்டாங்க யோகத்தின் மூலமாக பரமாத்மாவை உணர்றோம். அதுக்கு மேலாக பக்தி செஞ்சு பகவானை அடையலாம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ அடுத்தபடியாக பகவானை பற்றி இப்ப அஷ்டாங்க யோகத்தில் சிறந்தவர் யாருன்னா பகவான் கிருஷ்ணரை உணரக்கூடியவர், பார்க்கக்கூடியவர். பக்தி யோகத்தில் நினைப்பவர் தான் மிக உத்தமமானவர் அப்படின்னு பார்த்தோம். இப்ப இந்த ஒரு அடுத்தபடியாக என்ன பார்க்க போறோம்னா பகவானுடைய சக்திகள் என்னென்ன சக்திகள். நீங்க ஆல்ரெடி படிச்சிருக்கீங்க. பகவானுடைய ஐஸ்வர்யங்களை பற்றி படிச்சிருக்கீங்க. பகவான் பூரண அழகு, அறிவு, புகழ், வேற என்னது, ஆற்றல், தியாகம் எல்லாம் நிரம்பிய 6 ஐஸ்வர்யங்கள் நிறைந்தவர் ஆகையினாலதான் பராசர முனிவர் அவரை பகவான் சொன்னார் இல்லையா? இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா பகவானுடைய சக்திகள் எல்லாம் என்னென்ன சக்திகள். பகவானுடைய சக்தியில பகிரங்க சக்தி, அந்தரங்க சக்தி, நடுத்தர சக்தி அப்படின்னு 3 விதமான சக்திகள் இருக்கு. இந்த பகிரங்க சக்தி தான் இப்ப நம்ம படிக்கக்கூடிய பின்ன சக்தி அல்லது ஜட இயற்கை அப்படின்னு சொல்றோம். ஜட இயற்கைங்கிறது என்ன? இந்த ஜட உலகம்தான், நம்ம வாழக்கூடிய உலகம்தான் ஜட இயற்கை. நம்முடைய பாடி, நம்முடைய உடல் தான் ஜட இயற்கை. ஜடமானது தானே உடல். அதனால இதெல்லாம் ஜட இயற்கைன்னு சொல்றது. இந்த ஜட இயற்கை பகவானிடமிருந்து பிரிந்து வந்த சக்தி தான். என்ன பிரிந்து வந்த சக்தி? பின்ன சக்தி. பகவான் பூரணமானவர், அவரிடமிருந்து பிரிந்து வந்த சக்தி தான். ஆனா அந்த சக்தி பூரணமானதுதான். இந்த ஜட இயற்கை எதனால் ஆனது? பஞ்சபூதங்களால் ஆனது. பஞ்சபூதங்கள் என்னென்ன உங்க எல்லாருக்குமே தெரியும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இல்லையா? இந்த 5 சேர்ந்தது தான் பஞ்சபூதங்கள்ட்டு நம்ம சாதாரணமாக படிக்கிறோம். இது நமக்கு ஸ்தூலமா தெரியுது. இந்த பஞ்சபூதங்களாலானதான் நம்ம உடலுக்கு கூட. ஓகேயா? ஆனா சூட்சுமமாக உடலுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறது நமக்கு மனம், புத்தி, பொய் அகங்காரம். மனம், புத்தி, பொய் அகங்காரம். பொய் அகங்காரம் ஏன் சொல்றேன்னா நம்ம எப்பவுமே பேசுறப்போ நான் அப்படின்ட்டு எதை காட்டுறோம்? நம்முடைய உடலை தான் காட்டுறோம். ஆனா உண்மைய நான்கிறது நம்முடைய ஆத்மா தான். ஆத்மா உள்ள இல்லைன்னா இந்த உடல் பிணம்தான் இல்லையா? ஆகையினால நான்கிறது பொய். நான்ட்டு நான் இன்னாரு, நான் இந்த மாநிலத்தின் தலைவர், நான் இந்த கண்ட்ரியினுடைய பிரைம் மினிஸ்டர் அப்படி எல்லாம் சொல்றோம்னா அதெல்லாம் அந்த பதவியை வச்சு நம்ம இந்த உடலை தான் காட்டுறோம் இல்லைய தவிர உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவை சொல்றது இல்லை இல்லையா? ஆகையினால இத என்னன்னு சொல்றாங்கன்னா இது எல்லாம் பொய் அகங்காரம். நான் நம்ம உடலை காட்டி சொல்றதெல்லாம் பொய் அகங்காரம். ஆக இந்த மனம், புத்தி, இந்த அகங்காரம் எல்லாம் என்னன்னு நமக்கு தெரியாது. உள்ளுக்குள்ள இருக்கு. நம்ம மனசு உள்ள இருக்கு, நம்ம புத்தி இருக்கு, நான்கிற அந்த உணர்வு உள்ள இருக்கு. இத சூட்சுமமானதுன்னு சொல்லுவாங்க. ஆக இந்த நமக்கு வெளியே தெரியக்கூடியது ஸ்தூலமானது. ஸ்தூலம்னா வெளியே தெரியக்கூடியது. ஸ்தூலமான இந்த பஞ்சபூதங்கள், சூட்சுமமானது மனம், புத்தி, அகங்காரம். இது எல்லாமே பகவான் கிட்ட இருந்து வந்த ஆற்றல்கள். ஓகேயா? ஆக முதல் சக்தி பகவானுடைய பின்ன சக்தி, ஜட இயற்கை, பகவானிடமிருந்து பிரிந்து வந்த ஆற்றல்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தபடியாக என்ன பார்க்க போறோம்னா ஹரே கிருஷ்ணா, இதுக்கு மேல ஒரு பராசக்தி இருக்கு. சக்தியில 2 வகை இருக்கு. அடுத்தது அதே காட்டுங்க. அடுத்தது பராசக்தினா என்னன்னா தெய்வீக சக்தி. தெய்வீக சக்தி பரா, அபரா அப்படின்னு 2 சக்தி சொல்லுவாங்க. அபரான்னா இந்த பௌதிக சக்தி, ஜடசக்தி. பரான்னா தெய்வீக சக்தி.
இந்த பராசக்தியாக எதை சொல்றாங்கன்னா ஜீவாத்மாவை சொல்றாங்க. ஜீவாத்மான்னா என்ன? நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா தான் ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மா எங்க இருக்கு? நம்ம உடல்ல இருக்கு இல்லையா? அது எப்படிப்பட்ட சக்தி? அது பகவானுடைய சக்தி. அது உயர்ந்த சக்தி, பகவானுடைய ஆன்மீக சக்தி. பகவானுடைய ஆன்மீகத்திலிருந்து வந்த சக்தி ஆத்மா. ஆத்மாவை பற்றி ஏற்கனவே நீங்க படிச்சிருக்கீங்க. நான் திரும்ப அதுக்குள்ள போகல. இதுக்கு உதாரணமாக இந்த ஜடம் இருக்கே, இந்த உடம்பு, அது தானா இயங்குமா? தானாக இயங்காது இல்லையா? அது இந்த நம்ம உடலால நான் இப்ப பேசுறேன், நீங்க கேக்குறீங்க. இதெல்லாம் எதனால நடக்குது? உள்ள ஆத்மா இருக்கிறதுனால, ஜீவாத்மா இருக்கிறதுனாலதான் நடக்குது இல்லையா? இந்த ஜீவாத்மா இல்லைன்னா நானும் பேச முடியாது, நீங்களும் கேட்க முடியாது. ஆகையினால இந்த ஜடம் வெறும் ஆத்மா இல்லாத ஜடம் தானா இயங்குமா? இயங்காது இல்லையா? ஆக இந்த ஜடமான அந்த உடலை இயக்கணும்னா என்ன தேவை? ஜீவாத்மா தேவை இல்லையா? அதே மாதிரி உலகத்துல இருக்கக்கூடிய ஜட பொருட்கள், நம்ம பௌதிக உலகத்துல நம்ம பாக்குறோம் இல்லையா? எத்தனை பிரபஞ்சங்கள் இருக்கு, மேல கீழே, எல்லா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாம் பாக்குறோம். எல்லா ஜட இயற்கையில அசையக்கூடியது, அசையாத அத்தனை ஜீவராசிகளையும் பாக்குறோம் இல்லையா? ஆக இது எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்கிறது என்னன்னா இந்த ஜீவாத்மாக்கள் தான். ஆக இந்த ஜீவாத்மா இல்லைன்னா ஜடமாகிய இந்த உடலும் இயங்காது, ஜடமாகிய இந்த பௌதிக இயற்கையும் இயங்காது. ஆகையினால இந்த ஜீவாத்மாக்களே என்ன சக்தின்னு சொல்றாங்க? பகவான் கிட்ட இருந்து பிரிந்து வந்த சக்தி தான் அது பராசக்தி அல்லது ஜீவாத்மா, தெய்வீக சக்தி. பகவானே சொல்வாரு, என்னுடைய உயர்ந்த சக்தி ஒண்ணு இருக்கு, அதுதான் இந்த ஆத்மா அப்படின்னாரு. இதுக்கு உதாரணமாக நீங்க இதை பார்த்தா உங்களுக்கு புரியும். கணினி உபமை சொல்லியிருக்காங்க. கணினினா என்ன? கம்ப்யூட்டர். உங்க எல்லாருக்குமே தெரியும். உங்கள பலர் அதை நீங்க பயன்படுத்துறீங்க. இந்த கணினியை உருவாக்கணும்னா யாராவது ஒரு என்ஜினியர் வேணும் இல்லையா? அதோடைய ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர்னு சொல்லுவாங்க. ஹார்ட்வேர்னா என்ன? அந்த கணினியை உருவாக்குறதுக்கு என்ன செய்யறது? நிறைய பார்ட்ஸ் எல்லாம் தேவை இல்லையா? அந்த பகுதிகளை வச்சு கணினியை தயாரிக்கிறாரு யாரு? ஹார்ட்வேர் என்ஜினியர். அப்புறம் அந்த பகுதி மட்டும் தயாரிச்சா போதுமா? அதை இயக்கணும்னா அதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா? கணினியை வடிவமைக்க ஒருத்தர் வேணும். அடுத்து அந்த இதை இயக்குறதுக்கு அதுல இருந்து நம்ம என்ன செய்யறோம்? சாஃப்ட்வேர் அப்படிங்கிற ஒன்ன பயன்படுத்திதான் அதை என்ன பண்றோம்? அதுல நிறைய ப்ரோக்ராம் இதெல்லாம் போடுறாங்க, நிறைய காரியங்கள்லாம் செய்யறாங்க இல்லையா? ஆக கணினியை உருவாக்க ஒருத்தர் தேவை, அதை செயல்படுத்த இன்னொருத்தர் சாஃப்ட்வேர் தேவை. அது மாதிரிதான் இந்த ஜட உலகம். இந்த ஜடமும் தானாக ஆகல, பகவானாலதான் உருவாக்கப்பட்டது. அந்த உடலை, அந்த ஜடத்தை இயக்குறதுக்கு யாரு? பகவான் கிட்ட இருந்து வந்த ஜீவாத்மா தான் பயன்படுது. புரியுதா? இந்த ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர்ங்கிறது ஜட பொருள், ஜடம். சாஃப்ட்வேர்ங்கிறது ஜீவாத்மா. அப்படிங்கிறது ஒரு உதாரணத்துக்காக சொல்லப்பட்டிருக்கு. இதுல உயிர் அணு அப்படின்ட்டு எதை சொல்றாங்கன்னா, நீங்க கிளாஸ்கள்ல சின்ன வகுப்புகள்ல படிக்கிறப்போ செல்னுடைய அமைப்பு இதெல்லாம் படிக்கிறப்போ உட்காரு அந்த கருவுல டிஎன்ஏ எல்லாம் இருக்கு அப்படின்னு எல்லாம் படிச்சிருக்கோம். இந்த டிஎன்ஏ ஆர்என்ஏ எல்லாம் படிச்சிருக்கோம். அந்த டிஎன்ஏங்கிறது என்னன்னா தகவல் குறியீடு. எப்படி சாஃப்ட்வேர் தகவல் குறியீடோ அது மாதிரி இந்த அணுவினுடைய செல்லில் இருக்கக்கூடிய டிஎன்ஏ ஒரு தகவல் குறியீடு அப்படிங்கிறத புரியுது. இப்ப 2 சக்தி நம்ம படிச்சிருக்கோம். ஜட சக்தி ஆகிய ஜட இயற்கை பற்றி படிச்சோம். இப்ப ஜீவாத்மாக இருக்கக்கூடிய பராசக்தியை படிச்சோம். அடுத்தபடியாக என்ன பார்ப்போம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன சொல்றாருன்னா பகவான், யாராவது வாசிக்கிறீங்களா? மாதாஜி சரியாவே தெரியல எழுத்து. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி எனக்கு இப்படிதான் இருக்கு மாதாஜி பிடிஎஃப். தெரியுதா? தெரியுது மாதாஜி. வாசிக்க சொல்லுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. மத்த பரதரம் நான் யத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய மயி சர்வம் இதம் புரோக்தம் புத்ரே மணிக்கணா இவ.
செல்வத்தை வெல்வானே, என்னை விட உயர்ந்த உண்மை ஏதுமில்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஆக மத்த பலதரம் நானிய கிஞ்சித் அஸ்தி அப்படிங்கிறாரு. அதாவது என்னை விட உயர்ந்த உண்மை எதுவுமே இல்லை, எனக்கு மாறுபட்டது எதுவுமே இல்லை, நான் தான் உன்னதமானவன், அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன. அனைத்தும்னா எது? இந்த ஜட இயற்கை, இந்த ஜீவாத்மாக்கள், உயிர்வாழிகள் எல்லாம் என்னதான் சார்ந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த பிரபஞ்சம் முழுவதும் என்னதான் சார்ந்து. பிரபஞ்சம்னு நம்ம எதை சொல்றோம்னா, நம்மலாம் மேல சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் பாக்குறோம். நம்மளுடைய இந்த பிரபஞ்சம், நம்ம உலகத்தை பாக்குறோம். இது மாதிரி எத்தனையோ பிரபஞ்சங்கள் இருக்கு. இந்த பிரபஞ்சங்கள் எல்லாமே யாருகிட்ட இருந்து வந்தது? நம்ம அடுத்த இதுல படிப்போம். பகவானுடைய அங்கங்கள் தான் பகவானிடமிருந்து வந்தது. ஆக இந்த பிரபஞ்சங்கள், ஜீவாத்மாக்கள், ஜட இயற்கை எல்லாமே பகவானை தான் சார்ந்திருக்கு. எது மாதிரி அப்படின்ட்டு உதாரணம் கொடுத்திருக்காங்க. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல். நம்ம முத்து மாலை பாக்குறோம். முத்து மாலை எப்படி தயாரிக்கிறோம்? ஒரு நூல்ல முத்துக்களை கோர்க்கிறோம் இல்லையா? அந்த முத்துக்கள் எல்லாம் மாலையாக கோர்க்கப்பட்ட உடனே முத்து மாலையை அணிஞ்சுக்கிறோம். அந்த நூலை எடுத்துட்டா முத்துக்கள்லாம் என்ன செஞ்சிடும்? சிதறிடும். சிதறி போகுமா இல்லையா? ஆக இந்த முத்துக்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும்னா, மாலையாக இருக்கணும்னா அந்த நூல் வேணும். நூல் தான் தாங்கிட்டு இருக்கு. நூல் தாங்கிறதுனாலதான் அதை முத்து மாலைன்னு சொல்றோம் இல்லையா? ஆக இல்லைன்னா அதை சிதறி போயிடும். அதே போல இந்த சூரியன், சந்திரன், பிரபஞ்சங்கள் இது எல்லாம் பகவானுடைய படைப்புகள் தான். எல்லா பிரபஞ்சமுமே அது எல்லாமே எப்படி ஒரு நூல்ல முத்துக்கள் கோர்க்கப்பட்ட மாலை மாதிரி இருக்கும். மாதாஜி அடுத்தது காட்டுங்க. அடுத்த சிலை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பாருங்க, இதுல அத்தனை கிரகங்களும் இருக்கு இல்லையா? நம்ம சூரியத்தை சுற்றியே 9 கிரகங்கள் சுற்றி வருதுன்னு பாக்குறோம். நமக்கு தெரிஞ்சு நம்மளுடைய பிரபஞ்சத்துல இது மாதிரி எத்தனையோ பிரபஞ்சங்கள், இது எல்லாமே இந்த பாருங்க நூல்ல கோர்க்கப்பட்ட முத்து மாதிரி இந்த பிரபஞ்சங்கள் அனைத்து ஜீவராசிகளும் பகவானையே சார்ந்திருக்கு அப்படின்னு பகவான் சொல்றாங்க. அதான் சூத்திரே மணிகடா அப்படின்னு அர்த்தம். மத்த பரதரம் நாண்ய கிஞ்சி தஸ்தி தனஞ்சய என்னை தவிர வேற எதுவுமே இல்லை. இது எது மாதிரி இருக்கேன்னா நானு, எனக்கு என்னை விட உயர்ந்த உண்மை எதுவுமே இல்லை. அது எல்லாமே எப்படி இருக்கு? நூலில் கோர்க்கப்பட்ட முத்து மாதிரி இருக்கு. அதனால எல்லா படைப்புகள், இந்த பிரபஞ்சம் எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருப்பது பகவான் கிருஷ்ணர் தான். பகவான் தான் பிரபஞ்சம் முழுவதையும் இயக்கக்கூடியவர். அவரை தவிர வேற யாருமே இல்லை அப்படிங்கிறத உறுதியாக இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. அடுத்து இப்போ பகவானுடைய சக்திகள் பார்த்தோம். ஜடசக்தி, அப்புறம் ஜீவசக்தி. ஜீவசக்தி பகவானுடைய அதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா நடுத்தர சக்தின்னு சொல்லுவோம். நம்ம நடுத்தர சக்தின்னு ஏன் சொல்றோம்னா, இது பகவானுடைய ஜட சக்திக்கோ, அதாவது பகிரங்க சக்திக்கோ, பகவானுடைய ஆன்மீக சக்திக்கும் இடையில இருக்கக்கூடியதான் இந்த ஜீவசக்தி. ஓகேயா? அந்த ஜீவசக்தி பகவான் அடுத்த இதுல நான் விவரமா சொல்றேன். இப்போ அடுத்து நம்ம என்ன பாக்கணும்னா, பகவான் எதுல எல்லாம் இருக்காரு. பாரதியார் சொல்லுவாரு, பார்க்கும் இடமெல்லாம் நந்தலால ஒன்று கரிய நிறம் தோன்றுதையாம்பாரு. ஆக நம்ம பாக்குற எல்லா வெற்றிலையுமே பகவான் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். நம்ம குடிக்கிற தண்ணியில பகவான் எப்படி இருக்காரு? சுவையா இருக்காரு. சூரிய சந்திரர்கள்ல எப்படி இருக்காரு? ஒளியா இருக்காரு. சூரியனுக்கு ஒளி கொடுப்பவரே யாரு? பகவான் தான். பகவானுடைய எதுல இருந்து சூரியன் ஒளியை பெறுகிறார்? அவருடைய பிரம்ம ஜோதி. பகவானுடைய உடலே பிரம்ம ஜோதியா ஒளிரும். அதுல இருந்துதான் சூரியனுக்கு ஒளி கிடைக்குது. சூரிய ஒளியை சந்திரன் பெற்று நமக்கு பிரதிபலிக்குது. அடுத்து நம்ம நெருப்பை வச்சு குளிர் காயறோம், உணவு சமைக்கிறோம். அந்த நெருப்பினுடைய வெப்பமாக இருப்பவரோ பகவான் தான். அடுத்து வேதங்கள்லாம் கொடுத்தவர் யாரு? பகவான் தான் வேதங்கள் கொடுத்தாரு. அந்த வேதங்களுடைய ஒரு ஆரம்பமாக்கிய ஓமாக இருக்கிறார். எந்த ஒரு மந்திரம் சொன்னாலும்
நம்ம ஓம் தான் ஆரம்பிப்போம். ஆக ஓமாக பகவான் இருக்கின்றார் அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப மனிதர்கள் ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் ஒவ்வொரு திறமை இருக்கும் இல்லையா? டாக்டர் கிட்ட ஒரு திறமை, இன்ஜினியர் கிட்ட ஒரு திறமை, இப்படி இருக்கு இல்லையா? இந்த திறமை மனிதர்கள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த அத்தனை திறமையுமே யார்கிட்ட இருந்து வந்தது? பகவானுடைய அம்சம் தான் அப்படிங்கிறத பாக்குறோம். அடுத்த ஸ்லைடு பார்த்தாச்சு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து இதுல பாருங்க, எல்லாருக்கும் நல்லா தெரியுது இல்ல மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருந்தா கடைசியில தெரியும். ஹரே கிருஷ்ணா. அடுத்து என்ன பகவான் சொல்றாருன்னா, யாராவது ஒருத்தவங்க வாசிங்க பாப்போம் இந்த இத. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிக்கிற மாதாஜி. வாசிங்க. மாயை 3 குணங்கள். மாதாஜி அதுக்கு முன்னாடி நாம் சுதந்திரமானவர்கள் என்று நினைக்கிறோம், அது இல்லையா? இருக்கு மாதாஜி, அது கீழே இருக்குங்க. நாம் சுதந்திரமானவர்கள் என்று நினைக்கிறோம், ஆனால் நம் குணங்களால் கட்டுப்படுத்தப்படுகிறோம். வண்ண கண்ணாடிகள். நாம் அணிந்திருக்கும் கண்ணாடியின் நிறத்தை பொறுத்தே உலகத்தை பார்க்கிறோம். இந்த தெய்வீக மாயையை கடப்பது மிக கடினம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இந்த மாயை 3 குணங்களாக சொல்லியிருக்காரு. மாயைன்னா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மாதாஜி சொல்லியிருக்காங்க. 3 குணங்கள் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். என்ன 3 குணங்கள்? சத்வம், ரஜஸ், தமஸ். அந்த 3 குணங்கள் நம்ம படிச்சிருக்கோம். இந்த 3 குணங்களும் மாயைக்கு உட்பட்டது. மாயைன்னா இல்லாத ஒண்ணை இருக்கிறதா நினைக்கிறது. இப்ப நம்மளே நைட்ல தெருவுல போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, இருட்டா இருக்கு. அப்போ ஒரு கயிறு கிடந்தா இந்த கயிறு ஐயோ பாம்பு அப்படின்னு நினைப்போம் இல்லையா? ஆனா லைட்டு போட்ட உடனே ஐயோ இது கயிறு, இந்த பாம்பு நினைச்சுட்டோமே அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஆக இல்லாத பாம்பு இருக்கிறதாக நம்ம நினைச்சுக்கிறோம் இல்லையா? அதத்தான் மாயைன்னு சொல்றது. அப்படிப்பட்ட நம்மளை மயக்கக்கூடிய குணங்கள் தான் இந்த 3 குணங்கள். எல்லாருக்குமே இந்த 3 குணங்கள் இருக்கு. நம்ம எல்லாம் அதற்கு உட்பட்டவங்க தான். சத்வம், ரஜஸ், தமஸ், இந்த 3 குணங்களுக்கு உட்பட்டவங்க. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? நான் சுதந்திரமானவன் அப்படின்னு நினைக்கிறோம். எனக்கு பகவான் சுதந்திரம் கொடுத்திருக்காரு, நான் இஷ்டப்படிதான் நடப்பேன், என்னை கட்டுப்படுத்த யாருமே இல்லை, நான் தான் எல்லாத்துக்கும் உரிமையாளர் அப்படியெல்லாம் நினைக்கிறோம் நம்ம இல்லையா? ஆனா உண்மையில அது இல்லை. நம்ம இந்த 3 குணங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கோம். இதை பற்றி பின்னாடி ரொம்ப விரிவா படிப்பீங்க. சத்துவம், ரஜஸ், தமஸ், இந்த 3ல ஏதாவது ஒரு குணத்துல நம்ம கட்டுப்பட்டு இருக்கோம். சத்துவத்துல இருக்கிறவங்க இருக்காங்க, ஆனா ஃபுல்லா அவங்க சத்துவத்திலேயே இருப்பாங்களான்னா சொல்ல முடியாது. சில நேரங்கள்ல ரஜஸ்னா என்ன? நம்ம ஸ்கூலுக்கு போகணும், இல்ல ஆபீஸ்க்கு போகணும், இல்ல நிறைய வேலைகள்லாம் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் சுறுசுறுப்பா நம்ம இயங்க வேண்டியது இருக்கு இல்லையா? அப்போ எப்படியும் இந்த 3 குணங்களுக்கு உட்பட்டுதான் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையே நடக்குது இல்லையா? பியோரா ரஜஸ்ல இருக்கிறவங்களும் இருக்காது, அது அசுரர்கள் இருப்பாங்க. பியோரா தமஸ்ல, தாமச குணத்துல இருக்கிறவங்க வேணா பைத்தியக்காரவங்க, ஒரு மயக்கத்துல இருக்கிறவங்க, குடிகாரவங்க, அவங்க வேணா இருப்பாங்க இல்லையா? ஆக ஏதோ ஒரு குணம், இந்த 3 குணங்களுக்கு இடையே போட்டியே நடந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு குணம் நம்ம கிட்ட மேலோங்கி இருப்பதை நம்ம பாக்குறோம். ஆகையினால குணங்களுக்கு கட்டுப்பட்டவங்க தான் நம்ம. இந்த குணங்கள் தான் நம்ம காரியங்களை செய்ய வைக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த குணங்கள் தான் மாயை. இது தெய்வீக மாயைன்னு பகவான் சொல்றாரு. ஏன் இதை தெய்வீக மாயைன்னு சொல்றதுன்னா, இந்த மாயையும், அதாவது இந்த 3 குணங்களும் பகவானிடமிருந்து வந்த குணங்கள் தான். புரியுதா? ஆனா பகவான் இதனால பாதிக்கப்பட மாட்டாரு. மனிதர்கள், நம்ம தான் உயிர்வாழிகள் தான் இந்த 3 குணங்களால் கட்டுப்பட்டு இருக்கின்றோம். நம்ம எல்லாம் கட்டுப்பட்டவங்க. அவங்க இந்த 3 குணங்களையும் பகவான் கட்டுப்படுத்துவார். 2க்குள்ள வித்தியாசம் பார்த்துக்கிட்ட, அவர்கிட்ட இருந்து வந்த இந்த 3 குணங்களையும் கட்டுப்படுத்தக்கூடியவர் அவர் தான். நம்ம எல்லாம் இந்த 3 குணங்களுக்கு உட்பட்டு நம்ம காரியங்களை செய்யறோம் இல்லையா? ஆகையினால இந்த 3 குணங்கள்ல இருந்து கடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாரு. எப்படி நம்ம கடக்கலாம்ங்கிறத அடுத்த ஸ்லைட்ல பார்க்கலாம். இதுல வண்ண கண்ணாடிகளுக்கு ஏன் இதுல அதற்கு உபமானமா சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வண்ணமான கண்ணாடிகளை
போட்டுக்கிட்டு நம்ம அப்படியே பார்ப்போம், ஒவ்வொன்றையும் பார்ப்போம் சின்ன வயசுல. இப்ப நம்ம குழந்தைகள் பேர குழந்தைகள்லாம் இந்த சிவப்பு நிற கண்ணாடி, கருப்பு நிற கண்ணாடி, வெள்ளை நிற கண்ணாடி இதெல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் பார்ப்பாங்க இல்லையா? அப்படி பாக்குறப்போ சிவப்பு கண்ணாடினா சிவப்பு நிறமா உலகம் தெரியும், வெள்ளை கண்ணாடினா எல்லாம் வெள்ளையா தான் தெரியும், கருப்புனா கருப்பா தான் தெரியும் இல்லையா? நம்ம என்ன கண்ணாடி அணிஞ்சிருக்கோமோ அந்த நிறத்தை பொறுத்துதான் உலகம் நமக்கு, அதாவது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பொருள்கள் தெரியும், இந்த இயற்கையில இருக்கக்கூடிய பொருள்கள்லாம் தெரியும் இல்லையா? அதே எதுக்கு ஒப்பிட்டு இருக்குன்னா இந்த குணங்களுக்கு ஒப்பிட்டு இருக்கு. நல்லா கவனிங்க, இந்த குணங்களுக்கு ஏன் ஒப்பிட்டு இருக்குன்னா இந்த சிவப்பு வெள்ளை இது மாதிரி என்னது சத்துவம் ரஜஸ் தமஸ். சத்துவத்தை வெண்மைன்னு வச்சுக்கிட்டா ரஜஸ் சிவப்புன்னு வச்சுக்கலாம், தமச கருப்புன்னு வச்சுக்கலாம். கருப்பு கண்ணாடி போட்டா கருப்பா தான் தெரியும், சிவப்பு கண்ணாடி ரஜஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே சிவப்பா தான் தெரியும். வெள்ளையா இருக்கக்கூடிய சாத்வீகமாக இருக்கிறவங்க எப்பவும் இன்பமா இருப்பாங்க இல்லையா, சந்தோஷமா இருப்பாங்க, அவங்களுக்கு அது வெள்ளையா தான் தெரியும். இதை ஒரு உதாரணம் நான் சொன்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நம்முடைய இந்த மகாபாரதத்துல நம்ம படிச்சிருக்கோம், யுதிஷ்டிரர் தர்மராஜா அவரு, அப்புறம் இன்னொருத்தர் துரியோதனன், இந்த 2 பேரையும் அவருடைய குரு நீங்க உலகத்தை பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 2 பேரும் உலகத்தை போய் பாக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா. அப்போ துரியோதனுக்கு என்ன தெரிஞ்சதுன்னா உலகமே மாயை, உலகத்துல யாருமே நல்லவங்க இல்லை, எல்லாம் மோசமானவங்க, திருத்து பெயர் அப்படின்ட்டு வருவாரு. இவருக்கு யுதிஷ்டிரருக்கு ஒருத்தர் கூட யாருமே மோசமானவங்க இல்லையே, எல்லாரும் நல்லவங்களா இருக்காங்களே அப்படிங்கிறத அவர் பார்த்தாரு. ஏன்? அவர் மனசு களங்கம் இல்லாமல் இருந்துச்சு, தூய்மையா சாத்வீகத்துல இருந்தாரு. இவன் மனசு ரஜசு தமஸ் தான், யாரு? துரியோதனன். அதனால அவருக்கு உலகமே தப்பா தெரிஞ்சது, இவருக்கு உலகமே நல்ல உலகமாக தெரிஞ்சதுன்னு நம்ம பார்க்கிறோம். ஓகேயா? ஆக நம்ம சுதந்திரமானவர்கள் இல்லை, நமக்கு ஓரளவு பகவான் சுதந்திரம் கொடுத்துருக்காரு. எப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது பார்க்கலாம். அடுத்து மாமேவ வாசிங்க, யாராவது இது மாதிரி வாசிக்கலாம் மாதாஜி, வாசிக்க. தீர்வு சரணாகதி. தீர்வு சரணாகதி. மாமேவ ஏ பிரபந்யந்தே மாயாமேதாம் தரந்திதே. யார் ஒருவர் என்னை கிருஷ்ணரை சரணடைகிறாரோ அவர் மட்டுமே இந்த மாயையை கடக்க முடியும். சொந்த முயற்சியால் மாயையை வெல்ல முடியாது. இறைவனின் அருளால் மட்டுமே விடுதலை சாத்தியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆக இந்த 3 குணங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கோம் இல்லையா, இந்த உயிர்வாழிகளாகிய நாம எல்லாம். அப்ப இந்த 3 குணங்களை எப்படி கடக்கிறது? நம்ம ஏதாவது சொந்த முயற்சியால இந்த மாயைங்கிறது இந்த 3 குணங்களை குறிக்குது. நம்ம இந்த 3 குணங்கள்ல இருந்து வெளிவர முடியுமா, அதை வெல்ல முடியுமான்னா முடியாதுங்கிறாரு பகவான். முடியாது, நிஜமாவே முடியாது. எப்ப முடியும்? நம்ம சத்துவத்துல இருந்தா கூட திரும்ப இந்த உலகத்துக்கு தான் வரணும்னு படிச்சிருக்கோம் இல்லையா? அது சுத்த சத்துவமாக மாறும் இல்லையா? அப்ப சுத்த சத்துவ நிலைக்கு உயரணும்னா நம்ம கிருஷ்ணர்கிட்ட பக்தி பண்ணணும், கிருஷ்ணரிடம் சரணடையணும். புரியுதா? ஆக கிருஷ்ணரிடம் பக்தி பண்ணி, பக்தி தொண்டு பண்ணி யார் ஒருத்தர் கிருஷ்ணரை சரணடைகின்றாரோ அவர் மட்டும்தான் இந்த மாயையை கடக்க முடியும். எந்த மாயையை? இந்த 3 குணங்களை கடக்க முடியும், இந்த 3 குணங்களில் இருந்து விடுபட முடியும், இந்த 3 குணங்களை வெல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக இதுக்கு யாருடைய அருள் வேணும்? பகவானுடைய அருளால் தான் இந்த விடுதலை. எந்த விடுதலை? இந்த மாயையிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். புரியுதா? நம்மளுடைய சொந்த முயற்சியினால இதை வெல்ல முடியாது. பகவானுடைய கிருபையால் அவரிடம் சரணாகதி அடைந்தால்தான் இந்த மாயையை வெல்ல முடியும் அப்படிங்கிறத சரணாகதியில பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி அடுத்தது போங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்து 15வது யாராவது வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் வாசிக்க விருப்பமா? நான் வாசிக்கிறேன். வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் வாசிக்கிறேன்.
நமாம். கேக்குதா? கேக்குது மாதாஜி, வாசம். நமாம் தஸ்கிர. நான் ஒழுங்கா எனக்கு தெரியலையே. எழுத்து நான் வாசிக்கிட்டேன், கேளுங்க மாதாஜி. நமாம் விஸ்கிருகிணோ மூடா பிரபத்யந்தே நரதமா மாயையா வக்ருத ஞான ஆசுர பாவமாசிதாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தமிழ்ல இருக்கிறது வாசிங்க மாதாஜி. சொல்றேன். அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திகத்தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. அந்த இது கொஞ்சம் எழுத்து ஒரு மாதிரி தான் வருது, பரவாயில்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புக்கு வச்சிருக்கவங்க கூட வாசிக்கலாம். ஆக இங்க பகவான் என்ன சொன்னாரு, இந்த முக்குணங்களை கடக்கிறதுங்கிறது பகவான் கிட்ட சரணடைந்தால்தான் முடியும்னாரு இல்லையா? அப்படி எல்லாரும் சரணடைகிறாங்களா அப்படின்னா இல்ல. சரணடையாத துஷ்டர்களும் இருக்காங்க. அவங்க எல்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காரு. அவங்க எல்லாம் மூடர்கள், அறிவற்றவங்க, மனிதர்களிடையே கடைநிலையில இருக்கிறவங்க, மாயையால் அறிவு கவரப்பட்டவங்க, தப்பான ஒரு அறிவால் கவரப்பட்டவங்க, அசுரரின் நாத்திகத்தன்மையை ஏற்றவர்கள். அசுரர்களுடைய நாத்திகத்தன்மை என்ன? அசுரர்கள் ரஜோகுணத்துலதான் இருப்பாங்க, ரஜோகுணம் தமோ குணத்துல இருப்பாங்க. அவங்க நாத்திகர்கள். நாத்திகர்கள்னு யார சொல்றோம்னா பகவான் மேல பக்தி செய்யாதவங்க, பகவானே இல்லை நான் தான் எல்லாமே அப்படி நினைச்சிட்டு இருக்காங்கல்ல, அவங்கதான் அசுரர்கள். ஆக இப்படிப்பட்டவங்க எல்லாம் துஷ்டர்கள். யாரெல்லாம் துஷ்டர்கள்? மனிதர்களிலேயே கடைநிலையில இருக்கிறவங்க, அடுத்ததுக்கு போகணும் மாதாஜி, மாயைக்கு உட்பட்டவங்க, அப்புறம் அசுர குணம் உள்ளவங்க, மூடர்கள், இவர்கள் தான். அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் வேகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து இந்த இறைவனை வழிபடாத நால்வர், அதுதான் அந்த ஸ்லோகத்துல இருக்கு. அவங்களை யாருன்னு சொல்றாங்கன்னா துஷ்கிருதினா அப்படின்னு சொல்றாங்க. துஷ்டர்கள். எப்படிப்பட்ட துஷ்டர்கள்? மூடர்கள். இந்த மூடர்கள் யாருக்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா கழுதைக்கு. கழுதை பொதி சுமக்கும். ஒரு வாய் புல்லுக்காக நாள் முழுசும் அந்த வண்டியை இழுத்துக்கிட்டு இந்த வண்ணான் கூட பொதி எல்லாம் சமத்துட்டு போகும் இல்லையா? நாள் முழுசும் கடினமா உழைக்கும். அது மாதிரி நம்ம சமுதாயத்திலேயும் இருக்காங்க மனிதர்கள். எப்படிப்பட்ட மனிதர்கள்? நாள் முழுசும் கழுத மாதிரி இவன் வேலை பாக்குறாப்பா அப்படின்னு நம்ம சொல்றோமா இல்லையா? அது மாதிரி கடின உழைக்கக்கூடியவங்க இருக்காங்க. ராத்திரி பகல் பார்க்காம நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு பேராசையில என்ன செய்யறாங்க? கடினமா உழைக்கிறாங்க, உடம்புக்கு எடுத்துக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு இறைவனை பற்றி சிந்திக்க ஏதாவது டைம் இருக்கா? இல்ல இல்ல. ஆகையினால அப்படிப்பட்டவங்கள மூடர்கள், முட்டாள்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேயா? அடுத்தது நராதமம். நராதமர்கள்ட்டு யார சொல்றோம்? மனிதரில் தாழ்ந்தவர்கள். இந்த மனிதனுக்கு சிலருக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் இருக்கும், எல்லாம் இருக்கும், புகழ் இருக்கும், நல்ல பதவி எல்லாம் இருக்கும் இல்லையா? ஆனாலும் பக்தி உணர்வு இருக்காது. அவங்க எல்லாம் மனிதர்களிலேயே ரொம்ப தாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்டவங்கள ரொம்ப கீழ்நிலை மனிதர்கள் அப்படின்னு சொல்றாங்க. கீழ்நிலை மனிதர்கள். ஏன்னா சமூகம், மதம், அரசியல் இதெல்லாம் எல்லாமே இருந்து கூட அவங்களுக்கு பக்தி உணர்வு இருக்காது. ஆகையினால இவங்களும் பகவானை வழிபடாத நால்வர்களில் ஒருவர். நராதமர்கள். முதல்ல மூடர்கள் பார்த்தோம். கழுத மாதிரி இரவு பகலும் உழைக்கக்கூடியவர், இறைவனை பற்றி எண்ண முடியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர் முட்டாள்கள். அடுத்து மனிதர்களிடையே தாழ்ந்தவர்கள். எல்லா செல்வமாய் இருந்தும் பகவானை பற்றி நினைக்காத ரொம்ப தாழ்மையான நிலையில இருக்கக்கூடிய மக்கள் அப்படிங்கிறாங்க. அடுத்து மாயையா வக்ருத ஞானம் அப்படிங்கிறது. மாயையால் அறிவு கவரப்பட்டவர்கள்.
மாயைங்கிறது என்ன? ஒரு பொய்யான ஒரு தோற்றம் தான். நம்ம வந்து பாலைவனத்துல அந்த காணல் நீர் வந்து ஒரு மாயைன்னு தானே சொல்றோம் இல்லையா? நமக்கு வந்து தோணுது, ஆனா உண்மையில அந்த தண்ணி இருக்காது. அப்படிப்பட்டதுதான் அந்த மாயை தான் உண்மைன்னு நினைக்கிறேன். நான் இந்த உங்களுக்கு இந்த பாம்பு கயிறு உதாரணம் சொன்னேன். ஆக அப்படிப்பட்ட இல்லாத ஒண்ண மாயாவாதிகள் சொல்றாங்க. இருக்கிறதா நினைச்சு அவங்க வந்து அறிவு கவரப்பட்டவங்க. இந்த பிரம்ம ஜோதியில கலக்கக்கூடியவங்க எல்லாம் அருவ பிரம்மத்தில் தியானம் பண்ணி பிரம்ம ஜோதியில கலந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் மாயாவாதிகள்னு சொல்லுவாங்க. ஆக அப்படிப்பட்டவர்களும் பகவானை வழிபட மாட்டாங்க. அடுத்து அசுர பாவம். அசுர பாவம்னு என்ன? அசுர குணம் உள்ளவங்க. அசுர குணம் உள்ளவங்க நமக்கு தெரியும். அசுரர்கள் ராவணன் வந்து அசுரன் இல்லையா? அவன் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணி நிறைய பலம் எல்லாம் பெற்றான். ஆனா பகவான் மேல, கிருஷ்ணன் மேல அவனுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. கிருஷ்ணருக்கு கஷ்டம் கொடுத்தாரு. கடைசியில கிருஷ்ணராக தான் அவருக்கு அழிவு ஏற்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு அரக்க குணம் இருக்கு. இப்படிப்பட்ட நால்வரும் பகவானை வழிபட மாட்டார்கள். யாரெல்லாம்? மூடர்கள், நரதாமர்கள், மாயா பக்ருத, அதாவது மாயையால் அறிவு கவரப்பட்டவங்க, அசுர குணமுள்ள ஆசுரர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது பத்தது. அடுத்தது என்ன சொல்றாருன்னா, இப்ப 4 விதமான துஷ்டர்களை பற்றி பகவான் சொன்னாரு. பகவான் கிட்ட சரணடையாத நால்வர் யார்? உங்களுக்கு கேட்கலாம் கேள்வி. உங்களுக்கு வந்து இந்த இதுல வந்து கிறிஸ்துல வந்து வரலாம், கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன சொல்றாருன்னா, 4 விதமான நல்லோர்களை பற்றி சொல்றாரு, பக்தர்களை பற்றி சொல்றாரு. சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுக்ருதினோ அர்ஜுன பார்த்தோ ஜிக்ஞாசு அர்த்தாதி ஞானீச்ச பரதர்ஷப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தமிழ்ல வாசிங்க. தமிழ்ல நல்லாதான் இருக்கு மாதாஜி, வாசிங்க. பரதர்களில் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வி உடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர் என்பவர் ஆவார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆக 4 விதமான துஷ்டர்களை பற்றி சொன்னாரு. அவங்க எல்லாம் என்கிட்ட சரணாகதி அடைய மாட்டாங்க. இப்ப 4 விதமான நல்லவங்களை பற்றி, யாரெல்லாம் பக்தி பண்றாங்கிறத பற்றி சொல்றாரு பகவான். யாரெல்லாம் துயருற்றோர், நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏதோ பொருளாதார கஷ்டம், இல்லைன்னா நம்மளை சேர்ந்தவங்களுக்கு வந்து படிப்புல அவங்க வந்து முன்னேற்றம் அடையாத ஒரு நிலையில இருக்கிறப்போ, இதெல்லாம் நினைச்சு நம்ம மன கஷ்டப்பட்டு கோயிலுக்கு போறோம், பகவானுக்கு பக்தி செய்யறோம் இல்லையா? அர்ச்சனை எல்லாம் பண்றோம் இல்லையா? ஆக பகவானை நாடி எப்ப போறாங்க? ஏதாவது கஷ்டத்துல அகப்பட்டு இருக்கிறவங்க இல்லையா? பொருளாதாரத்திலயோ மற்ற ஒரு வாழ்க்கை பிரச்சனைகளாலேயோ கஷ்டப்படுறவங்க வந்து பகவானை நினைக்கிறீங்க. அடுத்து செல்வத்தை விரும்புவோம். சரி, நமக்கு பணம் வந்து பற்றாக்குறை இருக்கு, நம்ம வாழ்க்கைக்கு போதுமான செல்வம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இன்னும் வந்து நிறைய செல்வம் வேணும் இருக்கிறவங்க கூட என்ன செய்யறாங்க? இன்னும் எனக்கு அதிக பணம் வேணும் அப்படின்ட்டு யாகங்கள்லாம் பண்றாங்க. என்ன யாகம்? லட்சுமி ஹோமம் பண்றாங்க. அப்புறம் வேற என்ன, கணபதி ஹோமம் பண்றாங்க. இதெல்லாம் பண்றாங்கல்ல. இவங்கெல்லாம் எதுக்காக பண்றாங்க? லட்சுமி ஹோமம், கணபதி ஹோமம் தான் தங்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்லாம் போகட்டு கணபதி ஹோமம் பண்றாங்க. செல்வத்தை விரும்புறவங்க, எனக்கு நிறைய செல்வம் வேணும், நான் செய்யற பிசினஸ்ல மேலான ஒரு நிலைக்கு வந்து நம்ம நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு விரும்பக்கூடியவங்க என்ன செய்யறாங்க? பகவானை நாடி பக்தி பண்றாங்க. அடுத்து வேற யாரு? கேள்வி உடையோர். கேள்வி உடையோர்னா என்ன? நம்ம யாரு, நம்ம எங்க இருந்து வந்தோம், பகவான் கிட்ட இருந்து வந்தோம்னா பகவான் எங்க இருக்காரு அப்படிங்கிற வந்து அறிவை தேடி இதை கேள்வி கேட்டு அவங்க வந்து அந்த கொஞ்சம் ஆன்மீகத்துல அடி எடுத்து வைக்கிறவங்க. அவங்களும் கூட பகவானே எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலையே, வாழ்க்கை எப்படி இந்த பௌதிக வாழ்க்கையில நான் முன்னேறது, எப்படி உங்ககிட்ட வந்து நான் அடையிறது அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியல, அதுக்கு வழிகாட்டு அப்படிங்கிறது போறவங்களும் இருக்காங்க கேள்வியுடைய. அடுத்து பூரணத்தின் அறிவை தேடுபவர். பூரணம் யாரு? பகவான் கிருஷ்ணர் இல்லையா? பூரண அறிவுடையவர் பகவான் கிருஷ்ணர் தான். ஆக பகவான் கிருஷ்ணரை பற்றிய இறை அறிவை தேடுறவங்க யாரு? ஞானிகள் இல்லையா?
அந்த தேடுறவங்களோ பகவானை பற்றி மேலும் அறியணும், பகவானை பக்தி பண்ணணும், பகவான் கிட்ட போகணும்னு நினைக்கிறேன். ஆக இப்ப 4 பேர் பகவானை சரணாகதி அடைகிறவங்க. ஏறக்குறைய பக்தி பண்ணிதான் சரணாகதிக்கு போக முடியும். முதல்ல துயரத்தில் இருக்கிறவங்க, செல்வத்தை விரும்புறவங்க, கேள்வி மேலும் மேலும் ஆன்மீகத்தை பற்றி பகவானை பற்றி அறிந்து கொள்ளணுங்கிற ஒரு கேள்வி உடையவங்க, அடுத்து பூரணமான பகவானை பற்றிய அறிவை தேடுறவங்க எல்லாருமே பகவானை சரணடைகிறார்கள், பகவானுக்கு பக்தி பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இதுல அடுத்தபடியாக ஹரே கிருஷ்ண பதி என்ன பாக்குறோம், சுக்கிருதம் இதைத்தான் போட்டிருக்கு. இதுல அதேதான் நம்ம இதுலயும் பார்க்கிறோம். இறைவனை வழிபடக்கூடிய நாள்கள் சுஸ்கிருதம். சுஸ்கிருதம்னா ரொம்ப அதாவது அவங்க துஷ்டர்கள்னா இவங்க நல்லவர்கள், நல்ல தன்மை உடையவர்கள். இதுக்கு அர்த்தார்த்தி ஜிஜ்ஞாசு ஞானி இதுக்கான விளக்கம். ஆர்த்தா நம்ம ஸ்லோகத்துல இருக்கு. ஆர்த்தாங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா துன்பத்தில் இருப்பவர்கள் ஆர்த்தா. அர்த்தார்த்தின்னா செல்வம் வேண்டுவர். அர்த்தம்னாவே செல்வம். அர்த்தார்த்தின்னா செல்வம் வேண்டுவர். ஜிக்ஞாசுன்னா உண்மையே தேடுறவங்க. எது உண்மை, எது பகவான் தான் உண்மை அப்படிங்கிறத தேடிட்டு யார்கிட்டயாவது நல்ல பக்தர்கள் தொடர்பால பகவானை பற்றி அறிவிக்கிறாங்க. அடுத்து ஞானி என்ன செய்யறான், ஞானி உண்மையை அறிந்தவன். அவருக்கு தெரியும், அவனுக்கு பூரண உண்மை பகவான் தான், பகவான் கிருஷ்ணர் தான் அப்படி என்ற உண்மை ஞானிக்கு தெரியறதுனால அவன் பகவானிடம் சரணாகதி அடைந்து பகவானை பற்றி ஒரு பக்தியில முழுமையாக ஈடுபட்டு இருக்கின்றார். ஆக இப்படி எந்த ஒரு அர்த்தாதான் துன்பத்துல இருக்கிறவங்க அர்த்தார்த்தி, செல்வம் வேண்டவங்க, ஜிக்னாஸ் உண்மை தேடுறவங்க, ஞானி, இவங்க எல்லாம் ஏதோ ஒரு காரணம், ஒரு பலனை கருதி பகவானை வழிபடுறவங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது என்ன பாக்குறோம், ஹரே கிருஷ்ணா. இவர்கள்ல சிறந்தவங்க யாரு? இப்ப 4 நல்லோர்கள் பார்த்தோமே, இந்த 4 பேர்கள்ல ரொம்ப சிறந்தவங்க யாரு அப்படின்னு பகவான் சொன்னாங்கன்னா ஞானிதான், த வைஸ் ஒன். இவரே எனக்கு மிகவும் பிரியமானவர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் ஞானி, இந்த முனிவர் பாருங்க, இவர் பகவானை உணர்ந்தவர், ரொம்ப வயசு. இவரு பகவானுக்கு ஏன் பிடிக்குதுன்னா, இவர் எனக்கு செல்வம் வேணும், எனக்கு கஷ்டம் தீரணும், அப்படியெல்லாம் எதுவுமே கேட்கல, எந்த பலனையும் பகவான் கிட்ட கேட்கல. பகவானுடைய அன்புக்காக அவர் என்ன செய்யறாரு, பகவான் உணர்வுல மனம் புத்தி எல்லாம் பகவான்ல ஈடுபடுத்தி தியானம் செய்யறாரு இல்லையா? ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு ஞானிகளுக்கு ஒண்ணுமே தேவையில்லை, பகவானுக்கு அன்பு தொண்டு செய்யறதுதான், பகவானை உணர்வதில் தான் அவர்களுக்கு ஆர்வமே ஒழிய மற்றபடி பௌதிக பலன்கள்ல அவங்களுக்கு எந்த விதமான நாட்டமோ கிடையாது. ஆகையினால இப்படிப்பட்ட பக்தர்கள், ஞானிகள் எப்பவுமே பகவானோடு இணைந்து இருப்பார்கள். ஏன்னா யோகத்தில் கிடைக்கிறவங்க பகவானோடு இணைந்து, யோகம்னாவே பகவானோடு இணைதல் யோகம் இருக்குது. ஆக இந்த ஞானிகள் எல்லாம் பகவானோடு இணைந்து இருக்காங்க. ஆகையினால இவங்க பகவானுக்கு மிகவும் பிடித்தமானவர்கள். இந்த 4 நல்லோர்களிடம் மிகச் சிறந்தவர் ஞானிதா அப்படின்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தபடியாக இப்போ நம்ம பகவான் கிருஷ்ணர் தான் பூரண உண்மை, பகவான் கிருஷ்ணர் தான் ஆதி அந்தம் இல்லாதவர், ஈஸ்வர பரம கிருஷ்ணகர் சச்சிதானந்த விக்கிரக அப்படின்னு பிரம்ம சங்கீதையிலேயே இருக்கு. பூரணமானவர்கள் எல்லாம் படிச்சிருக்கோம். அடுத்து தேவர்கள் வழிபாடெல்லாம் செய்யறோம். காமஸ்தை உடனடி ஆசைகளை பூர்த்தி செய்யவே மக்கள் தேவர்களை நாடுறாங்க. இந்த தேவர்கள் அதாவது பகவான் கிருஷ்ணருடைய பிரிந்து வந்த விஷ்ணுக்கள் 3 பேர் அடுத்து படிப்போம். இதுல தேவர்கள் யாருன்னா பகவானுடைய பிரதிநிதிகள், பிரம்மா, விஷ்ணு, சிவன் இல்லையா? இந்த பௌதிக உலகை படிக்கிறப்போ பகவான் ஜடசக்தி தான் இந்த பௌதிக உலகம். என்ன
அப்போ அந்த பௌதிக உலகை படைக்கிறப்போ 3 தன்னுடைய பிரதிநிதிகளாக 3 பேரை அனுப்புனாரு. பிரம்மா பிரம்மா எதுக்காக? பிரம்மா தான் என்ன கடவுள் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது எல்லாரையும் படைப்பவர், படைப்பு கடவுள், படைப்பவர். விஷ்ணு வந்து காப்பவர், பராமரிப்பவர். சிவன் வந்து அழிப்பவர் அப்படின்ட்டு 3 பேர்களுக்கும் 3 விதமான ஒரு நிலைகளை, ஒரு டியூட்டின்னு சொல்லலாம், கொடுத்து அனுப்பியிருக்காரு பகவான். பகவானுடைய பிரதிநிதிகளாக இந்த தேவர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க? உலகில் வந்து அவங்கவுங்க காரியங்களை செய்யறாங்க. நம்ம வழிபடுறோம், பிரம்மாவை வழிபடுறோம், சிவாவை வழிபடுறோம், விஷ்ணுவை வழிபடுறோம். நம்முடைய கோயில்கள் எல்லாம் சிவா டெம்பிள் தான் நிறைய இருக்கு, விஷ்ணு டெம்பிள் இருக்கு, பிரம்மா டெம்பிள் 1 2 இருக்கு. ஓகேயா? ஆக நம்ம எதுக்காக வந்து இந்த தேவர்களை எல்லாம் நாடுறோம்னா, நமக்கு வந்து உடனடியாக சில ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றணும். எனக்கு செல்வம் வேணும்ப்பா, எனக்கு புகழ் வேணும், எனக்கு வந்து என் கஷ்டம் எல்லாம் தீரணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன செய்யலாம்? சிவன் சிவன் வந்து ரொம்ப இறக்க குணம் உடையவர். ஆகையினால சிவன் கிட்ட போய் நம்ம என்ன கேட்டாலும் கொடுத்துருவாரு அப்படின்னு நினைச்சு சிவகிட்ட போய் நம்ம வந்து வழிபாடு இல்லையா? அது மாதிரி இங்க நம்ம வந்து பெரும்பாலோர் என்ன பண்றோம்? நம்ம எல்லாரும் துர்கைக்கு போய் வெள்ளிக்கு செவ்வாயில போய் என்ன செய்யறோம்? விளக்கெல்லாம் போட்டு வழிபாடு பண்றோம். எதுக்காக? நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு மன வாழ்க்கை அமையணும், நல்ல குழந்தை பாக்கியம் வரணும். துர்கா தேவியும் வந்து பகவானுடைய ஒரு அம்சம்தான் இல்லையா? ஆகையினால அவங்கள போய் வழிபாடு பண்றோம், முருகாவை போய் வழிபாடு பண்றோம். நம்முடைய நம்ம செய்யக்கூடிய காரியங்கள்ல எந்த விதமான ஒரு தடங்களும் வரக்கூடாதுன்ட்டு கணபதியை போய் வழிபாடு பண்றோம். இதெல்லாம் வந்து நம்முடைய சுயநலம், நம்மளுடைய சுய பலனுக்காக, நமக்கு இது வேணும் அப்படிங்கிறதுக்காக, இந்த ஒரு பலன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தேவர்களை எல்லாம் போய் நம்ம வழிபாடு பண்றோம். அந்த தேவர்களை வழிபாடு பண்றதுக்குரிய நம்பிக்கையையும் வரங்களையும் கொடுக்கிறவரே பகவான் கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்றாரு. ஆக நம்ம தேவர்களை போய் வழிபட்டாலும் பகவான் கிருஷ்ணர் தான் நம்ம கேட்கக்கூடிய அந்த வரத்தை, தேவர்களிடம் கேட்கக்கூடிய வரத்தை சாங்ஷன் பண்றவரு யாரு? கிருஷ்ணர் தான். ஆக தேவர்கள் மூலமாக நமக்கு அந்த ஒரு நன்மையை செய்யறாரு பகவான் கிருஷ்ணர். ஆக தேவர்களை வழிபடணும், நம்ம இந்த பலனை அடையணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையையும் அவர்களிடம் நம்ம பெறக்கூடிய பலனையும் கொடுக்கிறது கிருஷ்ணர் தான். புரியுதா? ஆக இந்த தேவர்களிடமிருந்து நம்ம பெறக்கூடிய இந்த வரங்கள் எல்லாம் நிரந்தரமானதா? இல்லைன்னு சொல்றது. இது தற்காலிகமானது. இந்த பௌதிகம் வந்து இந்த ஜட உலகம் வந்து நிரந்தரமானதா? தற்காலிகமானது இல்லையா? இந்த ஜட உடல் நிரந்தரமானதா? தற்காலிகமானதா? ஆத்மா போயிட்டா உடலுக்கு வந்து ஒண்ணும் இல்லை, உடல் அழிஞ்சு இல்லையா? ஆக இந்த ஒரு இதெல்லாம் வந்து தற்காலிகமான பலனுக்காக தான் தேவர்களை நாடுறோம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக நிரந்தரமாக நம்ம எங்கே இருந்து வந்தோம்? பகவானிடமிருந்து வந்தோம். அந்த பகவானை போய் அடையிறதுதான் நம்முடைய நோக்கம். அப்படின்னா நம்ம பகவான் கிருஷ்ணர் தான் வழிபடணும். தேவர்களையும் வழிபடலாம், இந்த நம்பிக்கை கொடுப்பவரும் கிருஷ்ணர் தான். நமக்கு இந்த பலனை கொடுக்கிறவங்க தேவர்கள் நம்ம நினைச்சா கூட தேவர்கள் மூலமாக பகவான் கிருஷ்ணர் தான் அந்த வரங்களை நம்ம கேட்கக்கூடிய நலனை கொடுக்கிறாரு அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்காக நம்மளை எல்லாம் இந்த தேவர்களை எல்லாம் வழிபாடு பண்ணிதான் இப்போ கிருஷ்ண பக்திக்கு வந்திருக்கோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. இப்ப பாருங்க, இதுல பவனாம் நீர் ஊற்றுங்கள். நீர் எதுக்கு ஊற்றுறோம்? செடிக்கு தண்ணி விடுறப்போ, ஒரு மரத்துக்கு தண்ணி விடுறப்போ நம்ம எதற்கு தண்ணீர் ஊற்றுறோம்? மேல இருக்கக்கூடிய கிளை இலைகளுக்கு ஊத்துறோம், மரத்தினுடைய வேருக்கு தானே ஊற்றுறோம் தண்ணி. அப்ப வேருக்கு தண்ணி ஊற்றுனா அந்த வேர் வந்து பூமியில இருந்து அந்த நீரை உறிஞ்சி அந்த தண்டு வழியாக கிளைகளுக்கும் இலைகளுக்கும் அனுப்புது அப்படிங்கிறது நமக்கு தெரியும், இந்த கண்கூடா பாக்குறோம். அதே மாதிரி என்ன சொல்லப்படுது? இங்க கிருஷ்ணர் தான் வேறு, மூலமானவர், முழு முதற் கடவுள் இல்லையா? தேவர்கள்லாம் அவங்க கிட்ட இருந்து வந்த பிரதிநிதிகள். ஆகையினால தேவர்கள் வந்து
யாருக்கு ஒப்பிடலாம்? அந்த மரத்தினுடைய கிளைகள் இலைகளுக்கு ஒப்பிடலாம். எப்படி வேருக்கு நீர் ஊற்றினால் மரத்தினுடைய கிளைகள் இலைகளுக்கு நீர் சென்று அடைகின்றதோ, அதே போல கிருஷ்ணரை வழிபட்டால் எல்லா தேவர்களும் திருப்தி அடைவார்கள். ஆக தேவர்கள் எல்லாருமே இறைவனுடைய நிர்வாகிகள் தான், ஆனா இறைவன் அல்ல, அவருடைய பிரதிநிதிகள் தான் அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம பார்க்கணும். இப்போ நமக்கு பசிக்குதுன்னு வச்சுக்கோங்க, வயிற்றுக்கு தான் சோறு போடுறோம். வயிற்றுக்கு சோறு போட்டா நம்ம நமக்கு நல்ல ஒரு சக்தி கிடைக்குது இல்லையா? கை எல்லாம் நல்லா இயங்குது, நல்லா பேச முடியுது, பசியோட பேச முடியல. எப்படி? வயிற்றுக்கு உணவு அளித்தால் வயிறு போய் அதை அந்த உணவை என்ன செய்யுது? ஜீரணடைய செஞ்சு அங்கிருந்து அந்த சத்து பொருட்களை விரைவிச்சு உடம்பு முழுவதும் அது அனுப்புறதுனால, ரத்தத்தின் மூலமாக அனுப்புறதுனாலதான் நமக்கு சக்தி எல்லாம் கிடைக்குது இல்லையா? அது மாதிரிதான் வேருக்கு தண்ணி ஊற்றினால் எப்படி இலை கிளையெல்லாம் அந்த நீரை பெறுகின்றதோ, அதே போல பகவான் கிருஷ்ணரை வழிபட்டால் தேவர்கள் எல்லாம் திருப்தி அடைவார்கள். நமக்கு வேண்டிய எல்லா பலன்களும் தானாகவே கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப இதுல என்ன பாக்குறோம்னா, இறைவன் உருவமற்றவரா உருவம் கொண்டவரா அப்படிங்கிறத 2 கேள்வி வருது இல்லையா? ஞானிகள் என்ன சொல்றாங்க? அருவ பிரம்மன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உருவமற்றவர். அந்த அருவ பிரம்மன்ல ஞானிகளும் இந்த பகவானை உணர்ந்தவங்கதான். அவங்க அருவ பிரம்மன்ல இணைஞ்சாவே போதும்னு நினைக்கிறாங்க. இந்த உருவம் கொண்டவர்னு யாருதான் நினைக்கிறாங்கன்னா பக்தர்கள் தான். பக்தர்கள் தான் பகவான் சச்சித் ஆனந்த விக்கிரக அப்படின்னு சொல்றாங்க. நல்ல ஒரு பூரண இருப்பு, பூரண அறிவு, பூரண ஆனந்தமுடைய உருவம் கொண்ட பகவான் கிருஷ்ணர் தான் பூரணமானவர். அவர் தான் இறைவன், முழு முதற் கடவுள் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக பகவான் என்ன சொல்றாரு? குறைந்த அறிவு உள்ளவங்க தான் நான் உருவமற்றவன் நினைக்கிறாங்க. நான் ஒரு நபர், ஒரு பர்சன் தான். ஜீவன், நீங்க உயிர்வாளிகள்லாம் மனிதர்கள்லாம் இருக்கீங்கல்ல, அது மாதிரி பகவான் பர்சன். ஆனா நமக்கும் பகவானுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னா, நம்ம எல்லாம் அழிஞ்சிருவோம், நம்ம உடம்பும் அழிஞ்சிடும். ஆனா பகவானுக்கு அழிவுங்கிறதே கிடையாது. ஆன்மீக சக்தி எப்பவுமே அழியாது. பௌதீக இந்த ஜட இயற்கை தான் அழியும். ஆக அழிவற்றவர். அடுத்து உன்னதமான உருவம் கொண்டவர், தெய்வீகமான உருவம் கொண்டவர். அவருக்கு தனித்தனி நம்ம அந்த புலங்கள் மாதிரி எதுவும் கிடையாது. அவருக்கு அவருடைய உடலே ஒவ்வொரு புலனாக செயல்படும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதுக்கு அடுத்து முக்கியமான ஒரு உதாரணம் என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா, சூரியன் ஒளியை பற்றி கொடுத்திருக்கு. இது ஏற்கனவே நீங்க படிச்சிருப்பீங்க, சொல்லியிருப்பாங்க மாதாஜி. திரும்பவும் நான் சொல்றேன். சூரியன் இருக்கு. நம்ம இப்ப வெளியில இதை பாக்குறோம், சூரியன் இருக்கா இல்லையாங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? அதாவது இரவு மறைஞ்சிருது, பகல்ல சூரியன் வந்துருச்சு அப்படிங்கிறத அதை ஒளிய வச்சு பாக்குறோம் இல்லையா? சூரிய ஒளியை பாக்குறோம். அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு சூரிய வட்டம், ஏதோ வட்டமா ஒரு கோடு தெரியுது. அப்புறம் அதுக்கு உள்ள சூரிய கிரகம் இருக்கு இல்லையா? இந்த 3 நிலைகள்ல பார்க்கலாம் சூரியனை. இந்த சூரிய ஒளியை தானே முதல்ல பாக்குறோம் இல்லையா? அதத்தான் என்ன சொல்றாங்கன்னா அருவ பிரம்மம் அப்படின்னு பிரபுபாதா அழகா தன்னுடைய வியாக்கியானத்துல எழுதியிருக்காரு. நீங்க லெவல் 2 லெவல் 3 போறப்ப ரொம்ப விளக்கமா படிப்பீங்க. ஆக சூரிய ஒளி அருவ பிரம்மத்தோடு ஒப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து சூரிய வட்டம், சூரிய கிரகத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வட்டம் எதோடு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா நம்முடைய இதயத்தில் இருக்கக்கூடிய பரமாத்மாவோடு ஒப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து சூரிய கிரகம், சூரியனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கிரகங்கள்லதான் என்ன இருக்கு, என்னென்ன எரிவாயு இருக்கு, ஆத்மாக்கள் வேற யாரும் ஜீவராசிகள் இருக்காங்களா, இல்ல என்ன, அப்படிப்பட்ட ஒரு உண்மையெல்லாம் சூரியன்ல கூட உயிர்வாழிகள் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக வேதங்கள்லயே சொல்லப்பட்டிருக்கு. அதையெல்லாம் அதுக்குள்ள போனாதான் தெரியும். ஆக சூரிய கிரகத்திற்கு உள்ள சூரிய கிரகத்தை தான், உள்ள இருக்கக்கூடிய அந்த அமைப்பை தான் பகவான் கிருஷ்ணரோடு ஒப்பிட்டு இருக்காங்க. ஆக இந்த ஒளி சூரிய ஒளி பிரம்மம்.
அடுத்து மனதில் இருக்கக்கூடிய பரமாத்மா சூரிய வட்டம், அதை யார் தியானம் செஞ்சு யோகிகள் உணர்றாங்க. அடுத்து பகவான் கிருஷ்ணர் உன்னதமான உருவுடையவர், அழிவற்றவர், நித்தியமானவர், தெய்வீகமானவர். அப்படிப்பட்ட பகவானை பக்தர்கள் உணர்கின்றார்கள். பக்தர்கள் அவருக்கு பக்தி பண்ணி அவருடைய வியக்தம்னா உருவம் கொண்டவர், உருவமற்றதுக்கு அவ்வியக்தம், வியக்தம் அவ்வியக்தம் எதிர் சொற்கள். உருவமற்றது பிரம்மம் உருவமற்றது அவ்வியக்தம், பகவான் வியக்தம் உருவம் கொண்டவர் அப்படிங்கிறத இங்க பார்க்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான இது என்னன்னா, பகவானை பற்றிய முழுமையான அறிவு. சூரியனை பற்றிய முழுமையான அறிவு எப்ப நமக்கு கிடைக்குது? சூரிய கிரகத்துக்குள்ள போனாதான் என்ன இருக்குன்னு ஆராய்ஞ்சாதான் நமக்கு அதை பற்றிய முழுமையான அறிவு தெரியும். அது போல இந்த பகவானை பற்றிய ஒரு முழுமையான அறிவு நமக்கு கிடைக்கணும்னா வாசுதேவ சர்வமிதி அப்படிங்கறத நம்ம இருக்கணும். வாசுதேவ சர்வமிதினா என்னன்னா, இந்த உலகில் உள்ள சர்வமும், எல்லா பிரபஞ்சங்களும், எல்லா உயிரினங்களும் எல்லாமே வாசுதேவ கிருஷ்ணர் தான் அப்படிங்கிறத உணர்தல் தான் முழுமையான அறிவு. இந்த முழுமையான அறிவு நமக்கு உடனே கிடைக்குமா அப்படின்னா யாருக்கு கிடைக்கும்? ஞானிகளுக்கு கிடைக்கலாம். ஞானிகளுக்கும் உடனடியாக கிடைக்கும் நம்ம சொல்ல முடியாது. பல்வேறு பிறவிகளுக்கு பிறகு ஞானி என்னை எல்லாவற்றுக்கும் காரணமாக அறிந்து சரணடைகிறார் அப்படின்னு பகவானே சொல்லியிருக்காரு. வாசுதேவ சர்வமிதி அப்படிங்கிறத சில ஞானிகள் உடனே உணர்வாங்க. இப்போ நாரதர் பற்றி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. நாரதர் பக்தியை பரப்புறதுக்காக அங்கங்கே போவாரு. திரிலோக சஞ்சாரி, 3 உலகங்களுக்கும் செல்லக்கூடிய அவர் நாரதர். நாரதர் அந்த பிறவியிலேயே அவர் ஆன்மீக சாதுக்கள், ஆன்மீக ரிஷிகளுடைய தொடர்பு அவருக்கு கிடைச்சதுனால அந்த பிறவியிலேயே பகவான் தான், வாசுதேவன் தான் எல்லாத்துக்கும் காரணம், பகவான் கிருஷ்ணர் தான் எல்லாத்துக்கும் காரணம்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட சரணடைந்து பகவானுடைய தரிசனத்தை பெற்றார். ஆனா எல்லாருக்கும் அது மாதிரி கிடைக்காது. இப்போ பிரகலாதனுக்கு கிடைத்தது, பகவான் நரசிம்மராக தோன்றினார். இவருக்கு வேற நிறைய பெயர்களுக்கு ஞானிகளுக்கும் கிடைச்சிருக்கு. ஆனா சிலர் பலருக்கு பல்வேறு பிரிவுகளுக்கு பிறகுதான் என்ன செய்யறாங்க, அவங்கெல்லாம் வாசுதேவர் தான் எல்லாத்துக்கும் காரணங்கிறத உணர்ந்து அவர்கிட்ட சரணடைகிறாங்க. அப்படிப்பட்ட மகாத்மாக்கள் நிறைய இருக்காங்களான்னா இல்ல, ஒரு சிலர் தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட மகாத்மாக்கள் எப்படிப்பட்ட மகாத்மாக்கள்? பகவான் கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள், அவர்தான் எல்லாவற்றிற்கும் காரணமாக இருப்பவர் அவர்தான் அப்படிங்கிற அந்த முழுமையான பூரண அறிவை அடைந்த மகாத்மாக்கள் மிக சிலர் தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முடிவாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த ஜடத்தை விட்டு மாயை கடந்து கிருஷ்ணரை அறிவதே வாழ்வின் லட்சியம். ஆக நம்முடைய வாழ்வினுடைய லட்சியம், நம்ம இந்த உலகத்துல எதுக்கு பிறந்திருக்கோம் அப்படின்னா, நம்முடைய ஆத்மா பகவான் கிட்ட இருந்து வந்தது. அதுவும் பகவான் மாதிரி நித்தியமானதுதான் இல்லையா? பகவானுக்கு சேவை செய்யறதுக்காக வந்திருக்கு. ஆனா இந்த உலகத்துக்கு வந்த பிறகு அது இந்த 3 குணங்களுக்கு உட்பட்டு என்ன செய்யுது? இந்த உடம்பு, இந்த புலன்கள் மாயையால் கவரப்பட்டு, இந்த மாயை தான் பெருசு, எனக்கு இந்த புலன் இன்பம் தான் வேணும் அப்படின்னு இது இதுலயே மூழ்கி இருக்கு இல்லையா? அப்படி இல்லாம அதுக்கு மேல, அதாவது ஏன்னா இந்த ஜீவாத்மா நடுநிலை சக்தின்னு சொன்னேன். ஏன் நான் அந்த இடத்துல சொன்னேன் நடுநிலை சக்தின்னு ஏன் சொல்றோம்னா, பகவானுடைய ஆன்மீக சக்திக்கும் இந்த ஜட இயற்கையினுடைய ஜட சக்திக்கும் இடையில இந்த பராசக்தி, அதாவது ஜீவசக்தி இருக்கிறது இல்லையா? ஒண்ணு ஜட இயற்கை குணங்கள்ல அகப்பட்டு இந்த பூலோகத்துல பிறப்பு இறப்புங்கிற சூழல்ல அகப்பட்டு இங்கேயே திரும்ப திரும்ப பிறந்து புலன் இன்பத்துல ஈடுபட்டுட்டே இருக்க வேண்டியதான். இல்லைன்னா பகவான் தான் மேலானவர், அவரை அடையிறதுதான் என்னுடைய நோக்கம் அப்படிங்கிறத உணர்ந்து பக்தி பண்ணி பகவான் கிட்ட சரணடைந்து பகவானை அடையலாம். அதுக்குதான் நமக்கு சுதந்திரம் ஓரளவு கொடுத்துருக்காருன்னு சொன்னேன்.
ஆக இந்த உடலை விட்டு இந்த மாயை 3 குணங்களை கடந்து கிருஷ்ணரை, பகவான் கிருஷ்ணரை அடையிறதுதான் நம்முடைய வாழ்வினுடைய லட்சியம், இலக்கு அப்படிங்கிறத அறிந்து நம்ம பக்தியில் ஈடுபட்டு பகவானிடம் சரணடையணும். அர்ஜுனன் பாருங்க, ஆரம்பத்துல போர் செய்ய மாட்டேன்னு சொன்னவன் பகவானிட்ட சரணடைந்து நீ சொல்றபடி நானு உன்னை நினைத்து கொண்டே என்னுடைய கடமையை செய்கின்றேன் அப்படின்னு செஞ்சார் இல்லையா? அது மாதிரி நாமும் நம்முடைய கடமைகளை பகவானுடைய எண்ணத்தில் கடமைகளை நிறைவேற்றி அதே நேரத்துல பக்தி தொண்டு செய்து பகவானை அடையிறதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இதுல இருந்து அறிந்து. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. இது வந்து ரொம்ப பஞ்சதத்துவ மகாமந்திரம். நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு. யாரு நம்ம முதல்ல வந்து ஜெயஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபு. சைத்தன்யர் தான் இந்த கலியுகத்துல நமக்கு இந்த மகாமந்திரத்தை சொல்றதுக்காக நமக்கு மேற்கு வங்காளத்துல 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்தாரு. அவர் கிருஷ்ணருடைய அம்சம். ராதாராணியினுடைய தங்க நிற மேனியும் அவங்களுடைய பிரேம பக்தியையும் கொண்டு கிருஷ்ணரே சைத்தன்யராக இங்க பிறந்தாரு அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொன்னேன். அடுத்து நித்யானந்தர் யாரு? நித்யானந்தர் வந்து கிருஷ்ணருடைய விரிவங்கமாக வந்த பலராமர். பலராமர் வந்து கிருஷ்ண அவதாரத்துல அவருடைய சகோதரனாக வருவார், அண்ணாவாக. இங்க திரேதா யுகத்துல ராமருடைய தம்பியாக லட்சுமணன் வருவார் இல்லையா? அந்த லட்சுமணனும் பலதேவர். ஓகேயா? ஆக இங்க இவரு சைத்தன்யர் வந்து இந்த கலியுகத்துல வந்தப்போ நித்யானந்த மகாபிரபுவும் அவரோட கூட வருவாரு. அடுத்து வந்து அத்வைதர் பற்றி ஏற்கனவே பார்த்தோம். அவர் விஷ்ணு சிவாவுடைய அம்சம். ஆக இந்த 3 பேர்கள் சைத்தன்யர், நித்யானந்தர், அத்வைதர் 3 பேரும் விஷ்ணு தத்துவங்கள் சொல்லுவாங்க. அடுத்து வந்து நம்முடைய யாரு கதாதரர் வந்து ராதாராணியினுடைய அம்சம். அது வந்து சக்தி அம்சம். ஏன்னா ராதாராணி பிரேம பக்தியில கிடைச்சிருந்தாங்கன்னு பார்த்தோம். அடுத்து வந்து ஸ்ரீவாசா வந்து நாரதர் அஜீவ சக்தி அப்படின்னு சொல்லுது. ஆக இந்த மகா மந்திரத்தினுடைய இம்பார்ட்டன்ஸ் ஏற்கனவே பார்த்தோம். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை சொல்லணும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி அவ்வளவுதான். அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே மாதாஜி அவ்வளவுதான் மாதாஜி, ஃபினிஷ் மாதாஜி. ஹரே இதுதான் ராம மாதாஜி கடைசி. ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வாஞ்சகல்பதாரப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதனா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ கிரந்தைக்கு ஜெய் சொல்லுங்க. காட்டுங்க மாதாஜி. அந்த ஸ்லைடு போடுங்க. இதுக்கு முந்தின ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. அனந்த கோடி வைஷ்ணவ ஜெயந்திக்கு जय। श्रील प्रभुपादा की जय। नामाचार्य दासता की जय। हरे कृष्णा महामंत्र जय। हरे कृष्णा महामंत्र की जय। श्री चैतन्य महाप्रभु की जय। भगवत गीता भगवत गीता जय। श्री श्री राधा को जय। अयोध्या रामशीला की जय। ब्रह्मानंद हरि बोल। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। ஸ்ரீதேவி மாதாஜி லைவ் பண்ணுங்க. சந்தேகம்